இட்லி ரொம்ப ஹெல்த்தி ஐட்டம், அது டவுட்டே இல்லை. மற்ற ஐட்டமை விட இது ஸ்டீம்டு ஐட்டம். இதில் ரைஸும் இருக்குது, பருப்பும் இருக்குது. இது நல்லது. இப்போ வெளியில் இட்லி மாவு வாங்கினாலும் இல்லை வெளியில் இட்லி சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, எங்களுக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து வெளியிலேருந்து இட்லி வாங்கி பசங்களுக்கு கொடுக்குறாங்க. பட் வீட்டில் பண்ணால் நம்மளுக்கு தெரியும், எண்ணெய் போடுறோம், அதில் வெறும் மாவு போட்டு ஆட்டி புளிக்க வச்சு யூஸ் பண்ணுவோம். வெளியிலேருந்து வாங்கிட்டா இதில் சோடா போடுறாங்களா, அதனால் அது இன்னும் சாஃப்டாக இருக்கா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஒரு சோடா வந்து ஒரு ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டமில் போட்டாலே இப்போ வந்து புளிக்கரிச்சே நல்ல வந்து கிருமிகள் வருது, நல்ல அதில் வந்து கொஞ்சம் விட்டமின் சத்தெல்லாம் நல்லா வருது. இதே சோடா போட்டால் இருக்கிற விட்டமினையும் அது வந்து கெடுத்துடும். அண்ட் ரொம்ப நாள் சோடா சாப்பிட்டா அசிடிட்டி, இந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.